ஹாய் வியூவர்ஸ், நான் மகேஸ்வரி ஃப்ரம் MVJ கிச்சன்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மினி சிக்கன் பேன்கேக். ஸோ இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து 200 கிராம்ஸ் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இதை குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை டின்னராவோ நம்ம ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், அதுவும் ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பூண்டு சின்ன சின்னதாக இதே மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, ஒரு முட்டை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பார்த்துட்டு. அப்புறமா இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன பொட்டேட்டோ நல்லா கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். பொட்டேட்டோ எப்போவுமே இதுக்கு போடும் போது அப்போது கிரேட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடியே கிரேட் பண்ணி வச்சிங்கன்னா பிளாக் ஆகிடும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 1 கப் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். இந்த பேன்கேக்கு இதான் முக்கியம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ தவா கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் மோல்டு வச்சு நான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை நம்ம வந்துட்டு குழி கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து நம்ம சென்டராக அந்த மாதிரி ஊற்றிட்டோன்னா இது மாதிரி நம்ம பேன்கேக் குட்டி குட்டியாக நம்மளுக்கு வந்துடும். ஸோ இதில் கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, இல்லைனா அப்படியே தோசை மாதிரி நம்மளுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். இந்த மாதிரி நம்ம பேன்கேக்குன்றதுனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இல்லை நம்ம கீ போடுறதுனால நல்ல டேஸ்டியாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க, பசங்களும் சரி பெரியவங்களும் சரி. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரவுன் வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே சிம்லே வச்சு வறுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. பாருங்கள், நம்மளோட மினி சிக்கன் பேன்கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் MVJ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. Be happy always and keep smiling. See you in the next video. Have a nice day.